அதுக்குள்ளே காக்கா வந்து உட்காந்துருச்சு. ஐயோ இன்னைக்கு சுடவே தெரில, மீனே இல்லை. இருடா இருடா இருடா, இன்னும் வரலடா. கீழே பாரு எவ்வளோ பெருசு இருக்கா, அவ்வளோ மீன் இருக்கு. கொஞ்சம் ஒன்று தான் இருக்குது, மீன் ஒன்று தான் இருக்குது. போயிட்டு வாடா. சப்புடா நான் தான் இருக்கா. என்னடா மீன் இல்லை. மீன் பிடிக்க வந்தியா? ஏய் அங்கே பாரு, சின்ன சின்ன மீனாக எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு பாரா. ஆஹா, இது பிடிக்கிடுச்சா? சிறப்பாச்சா கொல்ல போகிறோம் பாரு, ஒன்றும் மாடல. என்னடா அது? மீனே இல்லை, வெறும் வலையை சுத்தம் பண்ணியிருக்காரு மொதல் ஸ்டெப்பு. இது மட்டும் மீன் பிடிப்பாங்க. ஒரே ஒரு மீன், ஒரே ஒரு மீன்றா. ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய தொட்டிலாம்.